நீங்கள் பிஸ்னஸ் மேன் அப்படி இல்லை நான் ஃபேமிலியாக எப்போவாச்சும் மைசூர் பக்கம் போனீங்கன்னா மைசூர் பாக் சாப்பிட்றீங்களோ இல்லையோ இந்த ஐபிஸ் ஸ்டைல்ஸ்ன்ற ஒரு செம்மையான ஹோட்டலில் ஸ்டே பண்ணிடுங்க. அண்ட் இது சிட்டி சென்டர் பக்கத்துலேயே இருக்கிறனால நீங்கள் மைசூரில் இருக்கிற அட்ராக்ஷன் பிளேஸான மைசூர் பேலஸ் இதெல்லாம் இங்கேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஹோட்டலில் நான் பார்த்து இம்ப்ரெஸ் ஆனது உங்களோட ஸ்டைலிஷ் அண்ட் மாடர்ன் இன்டீரியர் அண்ட் உங்களோட ஹோட்டல் அண்ட் ரூம்ஸ் எல்லாமே செம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து புஃபே தான் வச்சிருந்தாங்க. சவுத் இந்தியன் அண்ட் கான்டினென்டல் ஆப்ஷன் இருக்கு. ஃபுட்டு ஓகேவா தான் இருக்கும்னு நினச்சி சாப்பிட்டேன், ஆனால் வேற மாதிரி இருந்துச்சு. லஞ்சுக்கும் டின்னருக்கும் உங்கள்கிட்ட இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, மிக்ஸ்ட் ஆஃப் இன்டர்நேஷனல் அண்ட் லோக்கல் குசைன். பிரைஸ் பார்த்தீங்கன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். நான் போகும்போது 8000 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கே ஸ்டே பண்ணது செம்ம ரிலாக்ஸ் அண்ட் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா இங்கே ஸ்டே பண்ணுவீங்களான்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு மறக்காம மேக்கரோட ஃபாலோ பண்ணிக்கோங்க.